ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு இந்தியா டாஸ்டியா லாக்ஸ். இன்றைக்கி இன்ஸ்புக்கோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ட்ரெக்கிங் போக போகிறோம். கிரிம்மல் வாட்டர் ஃபால் பக்கத்தில் அப்படியே மலை ஏற போகிறோம். போகிற வழியில் இப்படி ஒரு வியூ பார்த்தோம். ஸோ இறங்கி நல்லா இருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம். இங்கே பைனாக்குலர் இருந்துச்சு, நம்ம காசு போட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் €1 இதில் போட்டால் 1 நிமிஷம் பார்க்கலாம், எல்லாம் கிட்டக்க பார்த்துக்கலாம். அந்த மவுண்டெயினை அப்படியே க்ளவுட்ஸ் க்ளோஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இது மழை பெஞ்சிட்டு இருந்தது, அதனால் இப்படி இருக்குது. இது ட்ரெக்கிங்க்கு ஒரு ராங் டே தான். கொடை பிடிச்சிட்டே மலை ஏறணும். இங்கே அப்படியே உட்காந்து வியூ பார்க்குறதுக்கு டேபிளும் போட்டிருந்தாங்க, அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. கீழே அப்படியே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. நம்ம கிரிம்மல் வாட்டர் ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம். அங்கே தெரியுது வாட்டர் ஃபால்ஸோட லோவஸ்ட் ஸ்ட்ரீமு. டிக்கெட் முன்னாடி இருந்த ஷாப்பில் வாங்கியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ரோடு மாதிரி இருந்தனால ட்ரெக் பண்ணுறதுக்கு ஓகேவாக இருந்தது. மோர் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம், அது குடிச்சிட்டே அப்படியே மேலே ஏறிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் போகிற லாங் ட்ரெக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த வியூவில் ரொம்ப அழகாக இருந்தது. அது பார்த்துட்டு ஏற ஏற அப்படியே பழகிடுச்சு. ஒரு ஸ்டேஜ் கொஞ்சம் ஏறினக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு வியூ இது தான் வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட. இன்னும் போக போக ஒவ்வொரு ஸ்டேஜில் இந்த மாதிரி வியூ பாயிண்ட் வச்சுருந்தாங்க. வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த சவுண்டு கேட்குறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. கீழே ஸ்டெப் மாதிரி இருக்குல்ல, இதில் இறங்கினா வாட்டர் ஃபால்ஸ் வியூ பாயிண்ட் பார்க்க போகலாம். அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டேன்னா இன்னும் ஹை டாப்புக்கு போய்கிட்டே இருக்கலாம். அது வர ஸ்பீடில் அதோட சாரெல்லாம் தெரிக்கும் போது பார்க்க அழகாக இருக்குது. அது எங்கள் மேலேயும் தெரிச்சு ஃபுல்லாக நினச்சி விட்டுருச்சு. இது கொஞ்சம் க்ளோஸாக இருந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே இருந்து பார்த்தோம். ட்ரெக்கிங்க்கு டாகீஸ்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க, அதுவுமே அழகாக ஏறிட்டு வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்குது. கொஞ்சம் இன்னும் ஏறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வியூ இருக்குது. நம்ம இன்னும் இந்த வாட்டர் ஃபாலை நோக்கி டாப்புக்கு போக போகிறோம். ஆக்சுவலி வியூ பாயிண்ட்லேருந்து வெளியே வந்துட்டுருக்கேன். ரைட்டில் தெரிகிறது நம்ம மேலே ஏறி வந்த வழி, லெஃப்டில் தெரிகிறது நான் மேலே ஏற வேண்டிய வழி. நான் இப்போ மறுக்க வியூ பாயிண்ட் போய் இந்த இடத்துல வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கேருந்து பார்க்கும்போது கீழேருந்து நம்ம பார்த்த வியூ பாயிண்ட்டோட அந்த ஸ்பேஸுமே நமக்கு தெரியுது. நல்லா ஒரு அளவுக்கு டாப் ஏறினக்கப்புறம் இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதோட கீழே பார்த்த அந்த ஹைட்டு மேலே இல்லை. இன்னும் மேலே ஏற ஏற வாட்டர் ஃபால்ஸ் ஃப்ளாட் ஆயிடுது. கொஞ்சம் ஏறினக்கப்புறம் மழை துளி விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொடை பிடிச்சிட்டே மீதிலாம் ஏறினோம். ரோடாக இருந்தனால பரவாயில்ல, வலிக்கி விடலை. வாட்டர் ஃபால்ஸ் டாப்லேருந்து பார்த்தா வியூ இப்படி தான் இருக்குது. மேலே உள்ள ஃபால்ஸ் நல்லா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அங்கேருந்து தான் அந்த தண்ணிலாம் வருது. இதுதான் இதோட டாப் ரீச் ஆனோன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. டே 2 இவ்வளோ தான் கவர் பண்ணோம். ஏறுறதுலே பாதி எனர்ஜி அவுட்டு. டே 2 ட்ரெக்கிங் மட்டும் தான் பண்ணோம். ஸோ இந்த ட்ரிப் முடிச்சுட்டு வீடு பார்க்க கிளம்பியாச்சு, வீடு நோக்கி.
மேலேருந்து வந்ததுக்கப்புறம் கீழே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்தது. சரி இதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு கிட்ட வந்தோம். ஸோ இங்கேருந்து நல்லா மேடு மாதிரி இருந்துச்சு. ஏறி கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கிட்ட போய் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நான் ரொம்ப கிட்ட போகல, எனக்கு பாறை ரொம்ப வழுக்கி விடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் கொஞ்சம் தூரத்துலேருந்தே பார்த்தேன். அது ஃபுல்லாக நினச்சி விட்டுருச்சு அதோடய ஸ்பீடுக்கு. மேலே ட்ரெக்கிங் அப்போ எடுத்த நிறைய கிளிப்ஸ்லாம் நான் அதில் ஆட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோட மீட் பண்ணுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you. Bye bye.